ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளைமேட்டுக்கு யாரை பார்த்தாலும் காஃப், கோல்டு, ட்ரை த்ரோட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது சரியாக சின்னதாக ஒரு 4 டிப்ஸ் பார்க்கலாம். நம்பர் 1 பார்த்தீங்கன்னா தேன் தாங்க. சுத்தமான தேனா உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச பக்கத்து கிராமங்களில் விவசாயிகளிடமிருந்து நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. நல்லா தொண்டை வரன்னு இருக்கிறவங்க இந்த சுத்தமான தேனை வாயில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கிக்கோங்க. முழுங்கினதுக்கப்புறம் தண்ணி குடிக்க வேண்டாம். ஏதாவது வைரஸ், பாக்டீரியா அஃபெக்ட் ஆயிருந்தா கூட அதுலேருந்து விடுபடுறதுக்கு இந்த தேன் ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்பர் 2 பார்த்தீங்கன்னா துளசி, தூதுவளை, ஓமவல்லி இந்த 3 இலையும் வாயில் போட்டு நல்லா மென்று முழுங்கிடுங்க. குழந்தைகளாக இருக்காங்க அப்படின்னா அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அந்த சாரை கொடுங்க. நம்பர் 3 பார்த்தீங்கன்னா பால் கொடுக்கும்போது அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகுத்தூள் போட்டு கலந்து கொடுங்க. லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா திரிக்கடுகு சூரணம் தாங்க. அதாவது சுக்கு, மிளகு, திப்பிலி இது 3யுமே பவுடர் பண்ணி ஒரு ஸ்பூன் எடுத்து தேன் ஒரு ஸ்பூன் எடுத்து 2யும் நல்லா குழப்பி சாப்பிட்டீங்க அப்படின்னா ட்ரை த்ரோட்டுக்கும் காஃபுக்கும் நல்ல ஒரு ரெமடியாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய் பாய். வாஸ் கீது சித்து.